பால் அதிகப்படுத்துறதுக்கு நம்மளுடைய நாட்டின மாடுகளில் அதனுடைய தரத்தை உயர்த்துவதற்கு நம்ம என்ன பண்ணோம், இத்தனை வருஷமா என்ன பண்ணோம், இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, வெளிநாட்டு மாடுகள், மேலை நாட்டு மாடுகள் பால் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாடுகளுடைய விந்தை எடுத்து அந்த விந்தை வந்து நம்மளுடைய நாட்டின மாடுகளுக்கு செலுத்தி நம்ம வந்து கலப்பின மாடுகளை உருவாக்குறோம். இதுக்கு பேர் கிரேடிங் ஒரு பேர் இருக்கு. அதாவது அந்த கிரேட் நம்மளுடைய நாட்டின மாடுகளுடைய தரத்தை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தும். இப்ப பாருங்க, ஜெர்சி, பியூர் ஜெர்சி 4500 லிட்டர் பால் கொடுக்கும். ஏறத்தாழ நம்மளுடைய தார் பார்க்கர் இதுல வந்து 3ல் 1 பங்கு நான் சொன்ன 1600 லிட்டர் தார் பார்க்கர் கொடுக்குது அப்படின்ட்டு. ஸோ 3ல் 1 பங்கு தான் நம்மளுடைய தார் பார்க்கர் கொடுக்குது. எதை ஒப்பிடும்போது, ஜெர்சியோடு ஒப்பிடும்போது. கன்று இனக்கூடிய இடைவெளியில் மோஸ்ட் ஆஃப் நம்ம பால் கொடுக்கக்கூடிய இந்திய நாட்டின மாடுகள், அந்த நாட்டின மாடுகளுக்கும் கன்று இன இடைவெளி வந்து ஏறத்தாழ ஜெர்சிக்கு ஈக்குவலா இருக்கு. முதல் கன்று இனும் போது அடுத்த மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க அதிகப்படியா ஒரு 30 மாசம், அதாவது ஒரு 1.5 வருஷம் வச்சுங்களேன். ஸோ நம்மளுடைய பால் கொடுக்கக்கூடிய வட இந்திய அந்த நாட்டின மாடுகளை ஒப்பிடும்பொழுது இது வந்து 20 மாதங்கள் வந்து குறைஞ்சிருக்கு. ஏறத்தாழ 1 வருஷம் இந்த கண்ணு முன்னாடியே நம்மளுக்கு வந்து இது வந்து கண்ணு போட்டு ஜெர்சி. நீங்கள் பார்த்த இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய யுவர் ஃபார்ம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.